மக்களே, நம்மளோட ஈடன் கார்டன் அண்ட் கிச்சன் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி 6th இயர் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. தொடக்கம் முதல் இன்னைக்கு வரைக்கும் உங்கள் எல்லாரையுமே நான் வலியுறுத்துறது தற்சார்பு வாழ்வியல், செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பருப்பை வேக வச்சுட்டு தோட்டத்துக்கு ஓடி வருவோம். இன்றைக்கி என்னென்ன இருக்குது அப்படி இல்லைன்னா காலையிலேயே பிளான் பண்ணிக்குவேன். இது இருக்குது, இது பிளான் பண்ணிக்கலாம் சமையலுக்கு அப்படின்ட்டு. என்னது நான் என் தோட்டத்தில் எடுத்தேன், இதில் என்னென்ன ரெசிபி நான் செஞ்சேன், கார்டன் டு டேபிள் அப்படிங்கிறத ஃப்ரீக்வெண்ட்டாக நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த ஹேர் ஆயில் பிஸ்னஸ்க்கு வந்ததுனால வீடியோஸ் எடுத்து நம்மளால் அப்டேட் பண்ண முடியலையே தவிர, மற்றபடி என் தோட்டத்தில் இருக்கிற எடுத்து தான் நாங்கள் சமைக்கிறோம். அதாவது அன்றன்றைக்கு அதினது பாடு போதும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பாலக்கீரை, கூடவே 10 கோவக்காய். இந்த 10 கோவக்காயை நாங்கள் 5 பேர் திருப்திகரமாக சாப்பிட்டோம். அது ராணிய மக்கள்லாம் கொடுக்க, மேடம் இன்னும் கொஞ்சம் செஞ்சுருந்தா பரவாயில்லையே, இன்னும் 10 காய் வரட்டும், அடுத்த டைம் செஞ்சுருவோன்ட்டு. என்ன செஞ்சோம் நாளைக்கு நான் சொல்கிறேன். ஹாப்பி கார்டனிங்.